வணக்கம் நண்பர்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த டிவிஎஸ் கியர்லேருந்து இருக்கிற இந்த பலக்லாவாவோட குயிக் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஏன்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் டிவிஎஸ்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன். ஏன்னா இத பத்தின ரிவ்யூஸ் எதுவுமே இல்ல YouTubeல. அதனால தான் சரி இத பத்தி வீடியோ போடலான்ட்டு. இத நான் அன்பாக்ஸும் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இத வேர் பண்ணி ஷார்ட் ரைடும் போயிட்டு வந்தேன். இத பத்தின ரிவ்யூ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே மக்களே. இதுதான் பாக்ஸு. டிவிஎஸ் ரேசிங் பெர்ஃபார்மன்ஸ் கியர். இதுதான் பாக்ஸ். ஆக்சுவலி இது டைரக்ட்டா டிவிஎஸ் ஹோசூர் பிளான்ட்லேருந்து அப்படியே வருது. எஸ். ஆக்சுவலி 1 வாரம் ஆகும்னு சொன்னாங்க. பட் ஆக்சுவலி 2-3 டேஸ்லேயே வந்துருச்சு. சரி வாங்க இத கட் பண்ணிடுவோம். இது ரிவ்யூ ஆக்சுவலி அவ்வளோவா ஆன்லைனில் எதுவுமே இல்லை. தட் இஸ் வீடியோஸ் எதுவுமே இல்லை. பட் மெட்டீரியல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணது நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதான் வாங்கி நம்மளே டெஸ்ட் பண்ணிவிடுவோம். இதை வாங்கியது. ஆக்சுவலி டிவிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே நிறைய இந்த கியர்ஸ் இது பற்றிலாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. பார்த்துருப்பீங்க. நிறைய அவங்க ஜாக்கெட்ஸு, பூட்ஸ் எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. பட் நான் அதெல்லாம் வாங்க விரும்பலை. பட் இது மட்டும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலான்னு. எஸ். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுதான் எம்ஆர்பி. இது 549. பட் நல்ல ஆஃபரில் வந்தது. டிஸ்கவுண்ட்டில் தான் வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா பிளாக்கு. அதே மாதிரி ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து கிரே. ஆக்சுவலி இது ஃப்ரெண்டுக்காக வாங்கினது. அவரும் டெக்கரேட் மாரி. ஆனால் ஆக்சுவலி அவர் பார்த்தீங்கன்னா கிரே ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவரது எல் சைஸு, இது எம் சைஸு. நம்ம இது அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுதான் பில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு டிஸ்கவுண்ட் போக நமக்கு 460. இட் இஸ் 466. அதுதான். இதில் கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகுமான்னு தெரியல. இதுதான். வாங்க பாக்ஸை வச்சுட்டு அதை பிரித்து பார்ப்போம். எஸ், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் வருது. இங்கே போட்டிருக்காங்க ஓப்பனிங். எஸ். ஓகே, நைஸ். போட்டிருக்காங்க ரேசிங் சின்ஸ் 1982. பாக்ஸ்குள்ளே வேறு எதுவும் இல்லை. இப்படி தான் இருக்குது. இங்கே அழகாக சூப்பராக இந்தியன் ஃப்ளாக் அந்த ட்ரை கலர் இருக்குது. நைஸ். நல்ல ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது. ஸ்மெல்லும் அவ்வளோவா எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இங்கே டிவிஎஸ் ரேசிங், அப்புறம் இந்த சைஸ் போட்டிருக்காங்க SM, UPF 50+. சன் ப்ரொடெக்ஷனும் இந்த இதில் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு நம்ம ரியல் வேர்ல்டில் தான் இதை பார்க்கணும். ஓகே, இதை நான் இதை வேர் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ இது பேக்ல வேர் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி பக்காவாக ஃபிட் ஆகுது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ப்ரீத்தபிள் தான். இதுதான் சைடு லுக்கு. ரொட்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா பக்காவாக கவர் ஆகுது. அப்புறம் இந்த ஸ்டிக்கர்ஸ்லாமும் அவ்வளோவா ஹர்ட் பண்ணல. யூஸ்வலி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள அந்த இதுமாரி போட்டுக்கலாம் ஹர்ட் பண்ணும். ஹர்ட் ஆகலை. இருங்க, இதோட நான் இப்போது என்னோடய எம்டி ஹெல்மெட்டை வேர் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஹெல்மெட்டை வேர் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது கைஸ்.
ஏன்னா அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா, இந்த எம்டி ஹெல்மெட் போடும்போது இந்த ஹியர் எனக்கு பெண்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த பால்கலா போட்டனால இயர்ஸ் அப்ரைட்டா ஸ்ட்ரெயிட்டா இருக்கு. ஸோ அதனால பெண்ட் ஆகல. இல்லாட்டி நம்ம ஒரு வாட்டி அந்த இது ஹெல்மெட் போட்டு ஹியர் அட்ஜஸ்ட் பண்ற மாரி இருக்கும். ஸோ ப்ளஸ் இந்த நெக் சைட்லாமும் நல்லா ஸ்வெட்டிங் ஆகும். ஸோ இப்போ இது போடுறனால நல்லா கவர் ஆகும். ஸோ இது ஓடர் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஓகே நண்பர்களே, என்னோட ரிவ்யூவும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை நான் போட்டு ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ரைடும் போயிட்டு வந்தேன். ஸோ ஆக்சுவலி நல்லாயிருக்கு. ஸோ விண்ட் நாய்ஸு ஓகே ஓரளவுக்கு கவர் ஆச்சு. பட் மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த இயர்ஸு பெண்ட் ஆகாமல் இயர் பெயின் வரல. ஸோ இந்த இது போட்டதுக்கப்புறம். ஸோ அதுதான் கைஸ். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதோட லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன். ஸோ இது டிஸ்கவுண்ட் எவ்வளோ நாளுக்கு இருக்குன்னு தெரியல டிவிஎஸ் சைட்லேருந்து. ஸோ கூடி சீக்கிரம் கிராப் பண்ண பாருங்கள். உங்களை கூடி சீக்கிரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய், டேக் கேர்.